நண்பர்களே, போலோ கார் போலோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் பேட் ஃப்ரண்ட் வீல் பிரேக் பேட் மாற்றுறாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நல்லா மட்டமாக ஜாக்கி வச்சு தூக்கிட்டு முட்டு கட்டணும். நெக்ஸ்ட்டு வீலை கழட்டணும். வீலை லூஸ் பண்ணிக்கணும். முட்டு ஏற்றுனதுக்கப்புறம் வீலை கழட்டணும். எல்லா போல்ட்டையும் கரெக்டாக கழட்டிக்கணும். வீலை கழட்டி வண்டிக்கடியில் வச்சுக்கணும். வண்டிக்கடியில் ஏன் வீலை வைக்கிறோம்னா ஜாக்கி முட்டு ஏதாவது ஸ்லிப்பானால் கூட வீலில் தாங்கி நிற்கும். இதுதான் பாருங்கள் வீல் டிஸ்க்கு ஃப்ரண்ட் வீல். இது வந்து ரோட்ரு, இது வீல் காலிப்பர். இதுக்குள்ளே தான் பிரேக் பேடு வரும். இப்போ நம்ம இந்த பிரேக் பேடை தான் சேஞ்ச் பண்ண போகிறோம். அதுங்க இதான் வீல் காலிப்பரு. இப்போ வந்து 12 சைஸ் நட்டை லூஸ் விடணும். லூஸ் விடு தம்பி. சைஸ் நட்டை கழட்டினோம்னா தான் வீல் காலிப்பரை கழட்ட முடியும். அப்போ தான் பிரேக் பேடை வெளியே எடுக்க முடியும். இந்த மைனஸ் வச்சு பேடை வந்து புஷ் பண்ணால் ஆயில் வந்து ரிலீஸ் ஆகிக்கும். அப்போ தான் பேடு வந்து ஃப்ரீயாக வெளியே வரும். ஈஸியான மெத்தடு தான். பார்த்தீங்களா, ஈஸி தான், ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. இதுதான் பேடு. பார்த்தீங்களா எப்படி தெரிஞ்சிருக்குன்னு. இதுதான் பேடு. இதுதான் புது பேடு. பார்த்துக்குங்க. இந்த பேடுக்கு அந்த பேடுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து பழைய பேடை கழட்டியாச்சு. புது பேடை வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம். தம்பி அந்த பேடை கழட்டுங்க. இன்னொரு பேடையும் கழட்டுங்க. பாருங்கள் இன்னொரு பேட் பாருங்கள் எவ்வளோ தேஞ்சிருக்குன்னு. ரெகுலராக கார் யூஸ் பண்ணுறவங்க வந்து வீல் டிஸ்க்கு பேடு இதெல்லாம் கம்பல்சரி செக் பண்ணிக்கணும் ஒவ்வொரு சர்வீஸுக்கும். ரோட்டர் பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்டோரிங் ஆகிருக்குங்க. ரோட்டர் வந்து அப்போ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும். ரோட்டரும் சேர்ந்து மாற்றணும். ரோட்டர் போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ரோட்டர் எவ்வளோ ஸ்டோரிங் ஆகிடுச்சு பார்த்தீங்கன்னா. ரோட்டர்லாம் ஓட்டலாம். 5000 கிலோமீட்டர் ஓட்டலாம் ரோட்ரு. வந்து ரஃப் எம்ஆர் சீட்டு தம்பி அதுக்கு ரஃப் எம்ஆர் சீட்டு போட்டு நல்லா ஃபங்க்ஷன் பண்ணுங்க. நல்லா தேய்ச்சி விட்டு பேடை வந்து மாட்டணும். ரோட்டர் சுற்றி அவுட் சைடு வைங்க. அவுட் சைடு நம்ம ரோட்டரை எதுக்கு ரஃப்பாக மாதிரி போட்டு தேய்க்கிறோன்னா நியூ பிரேக் பேட் போட்டால் கிரிப்பாக பிடிக்கணும். பிரேக் அப்போ தான் கிரிப்பாக பிடிக்கும் உங்களுக்கு இந்த இடத்துல. அதுக்கு அந்த எம்ஆர் சீட் போட்டு ரஃப்பாக தேய்க்கிறது. வந்து காலிப்பரை ரிமூவ் பண்ணிவிட்டு காலிப்பரில் வந்து கிரீஸ் வைக்கணும். காலிப்பர் பின்னில் இதுதான் காலிப்பர் பின். பார்த்துக்கணும். இந்த காலிப்பர் பின் வந்து நாய்ஸ் வராமல் இருக்கு. நல்லா க்ளீன் பண்ணி உள்ள கிரீஸ் வச்சு கிரீஸ் அப்ளை பண்ணி மாட்டணும். பார்த்துக்கணும். நல்லா கிரீஸ் அப்ளை பண்ணி
ஃபுல்லாக கேலிப்பருக்குள்ளே மாட்டணும். அமுத்தி லாக் பண்ணிட்டு அந்த புஷ்ஷை வந்து இப்படி லாக் ஆகிக்கணும். இப்போ நீங்கள் அமுத்தி பார்த்தா இப்படி ஃபங்க்ஷன் ஆகும். மேல் காலிப்பர் வந்து தட்டி கழட்டும். புஷ்ஷை கழட்டி விட்டு இப்படி தட்டி இப்படி எடுக்கும். இது வந்து வேஸ்ட் வச்சு நல்லா தொடச்சிக்கணும். நல்லா தொடச்சிட்டு டஸ்ட் எல்லாம் நல்லா தொடச்சிட்டு கிரீஸ் அப்ளை பண்ணி நாய் சீக்கிரவங்க என்ன பண்ணணும்னா லேத்தில் கொடுத்து சிலி வரைக்கும் மாட்டணும். இல்லை நாய்ஸ் எதுவும் இல்லை, ஷேக்கிங் இல்லைன்னா அப்ளான் டேப் அப்ளை பண்ணி பண்ணலாம். எங்களுக்கு வந்து சுத்தமாக நாய்ஸ் இல்லை, அதுக்காண்டி நாங்கள் வெறும் கிரீஸ் மட்டும் அப்ளை பண்ணி மாட்டுறோம். இப்படி வச்சு லாக் பண்ணிக்கணும். பார்த்து மெதுவாக போடணும். பெண்ட் ஆச்சுன்னா ஓஸ் வந்து பெண்ட் ஆயிடும். பிரேக் பண்ண மாட்டேன். பாருங்க, பிரேக் பண்ண மாட்டியாச்சு. வந்து கேலிப்பர் வந்து கரெக்டாக Volkswagen Polo வண்டிக்கு வந்து பிரேக் பேட் வந்து மாட்டியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான மெத்தட் தான்.